இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்ல ஒரு டேஸ்டான பாகற்காய் வறுவல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல் விஸ்க் அண்ட் வண்டர் பை க்ளோரி. நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ கிட்ட பாகற்காய் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி அந்த முள்ளாக இருக்கிற பாகத்தை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சமைக்கும்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு கட் பண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவும் மெலிசா இல்லை, ரொம்பவும் கனமாக இல்லை, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஊற்றலை, ஏன்னா வறுவலுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்கும். நான் ரொம்ப ஊற்றலை. 1 டீஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பாகற்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சிம்லேயே வச்சு வேக விடலாம். இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நமக்கு காரத்துக்கு தேவையான தனி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். வேறு எந்த பொடியுமே இதுக்கு தேவையில்லை. இப்போது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்தா தண்ணி ஊற்ற தேவையில்லை. நான் எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ பாகற்காயும் நல்லா வெந்து நல்ல கலரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சூப்பராக ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒரு முழு பூண்டை இடித்து வச்சு தோலோடு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பியும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே நல்லா அந்த மாதிரி பிரட்டி எடுத்தால் சூப்பரான டேஸ்டான பாகற்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாருக்கூடையும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.